பிச்சாவரம் தமிழ்நாட்டுல கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துக்கு அருகே வங்கக்கடலை ஒட்டிய ஒரு பகுதிங்க. பழைய காலங்கள்ல பித்தர்புரம் அப்படின்னு அழைச்சிட்டு அது மருவி பிச்சாவரம் அப்படின்னு இப்ப அழைச்சிட்டு இருக்கோம். அலையாத்தி காடுகள்னு அழைக்கக்கூடிய சதுப்பு நில காடுகள் அல்லது மேங்க்ரோவ் காடுகள் மிகுந்து காணப்படுது. இங்குள்ள அலையாத்தி காடே உலகுல 2வது பெரிய அலையாத்தி காடா அழைக்கப்படுது. பிச்சாவரம் சதுப்பு நில பகுதியோட பரப்பளவு 2800 ஏக்கர். இந்த பகுதி சிறு சிறு தீவுகள் நிறைஞ்சு காணப்படுது. இந்த காடுகளுக்கு நிறைய பறவைகள் இனப்பெருக்கத்துக்காக வருது. மொத்தம் 41 குடும்பங்களை சேர்ந்த 177 வகையான பறவைகள் வரதா கண்டறியப்பட்டிருக்கு. பிச்சாவரம் காடு கடலை ஒட்டி அமைஞ்சிருக்கிறதுனால ஆண்டு முழுவதும் ஈரப்பதத்தோட காணப்படுது. இந்த சதுப்பு நிலங்கள்ல அலையாத்தி காடுகள் நன்கு வளரும். அத்தகைய அலையாத்தி தாவரங்கள் கொண்டதுதான் இந்த பிச்சாவரம் காடு. இந்த காட்டுல சுரப்புன்னைகள் அதிகமா அடர்ந்து காணப்படுது. இந்த மரத்தோட காய்கள் முருங்கைக்காய் போல நீண்டு இருக்கும். இந்த காய்கள் சேற்றுல விழுந்து செடியாகி சில ஆண்டுகள்ல மறுபடியும் மரமா வளர்ந்துரும். பழுத்த இலைகள் நீரில் விழுந்து அழுகி உணவாக கிடைக்கிறதுனால இங்க மீன்கள், இறால்கள் அதிக அளவு உற்பத்தி ஆகுது. உலகோட பல்வேறு பகுதிகளில் இருந்து பறவைகள் இங்க இனப்பெருக்கத்துக்காக வருது. செப்டம்பர் முதல் ஏப்ரல் மாதம் வரை பறவைகளோட வரவு அதிகமா இருக்கும். குறிப்பா நவம்பர் முதல் ஜனவரி வரையிலான காலகட்டங்கள்ல பிச்சாவரம் வரும் பறவைகளோட எண்ணிக்கை கணிசமா உயர்ந்து காணப்படும். இதுக்கு இந்த காலகட்டத்துல இயற்கையாவே சுற்றுப்புறத்தில் அதிகரிக்கக்கூடிய இறை உயிரினங்கள் தான் காரணம். மேலும் வெளிநாடுகளில் இருந்து வலசை வர பறவைகள் எடுத்துக்கொள்ளும் கால அளவு வருடந்தோறும் இங்க குடியேறும் பறவைகளோட எண்ணிக்கையை தீர்மானிக்குது. பிச்சாவரம் காடு கடலூர் மாவட்டம் கிள்ளை அப்படிங்கிற ஊருக்கு அருகில அமைஞ்சிருக்கு. சிதம்பரம் நகரில இருந்து 12 கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய பிச்சாவரத்துக்கு பேருந்துல செல்ல கட்டணம் 10 ரூபாயா இருக்கு. சென்னை, புதுவை, கடலூர் மார்க்கமா வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் சிதம்பரத்திற்கு வராம பி முட்லூர் அப்படிங்கிற இடத்துல பிரியக்கூடிய புறவழிச்சாலை வழியா பிச்சாவரத்துக்கு போலாம். பிச்சாவரம் வனப்பகுதியை சுற்றி பார்க்க அரசு சார்பில் படகு வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கு. மோட்டார் படகுல 6 நபர்களுக்கு 2800 ரூபாய் வசூலிக்கப்படுது. வனப்பகுதிகளுக்குள்ள ஏற்படுத்தப்பட்டுள்ள கால்வாய் வழியா இந்த படகு 45 நிமிடங்கள் வனத்தை சுற்றி வரும். துடுப்பு படகுல பயணிக்க நபர் ஒருவருக்கு 75 ரூபாய் கட்டணும். இதுல பயணிக்க 1 மணி நேரம் ஆகும். ஒரு படகுல 5 பேர் வரைக்கும் பயணம் செய்யலாம். காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை படகு சவாரிக்கு அனுமதி உண்டு.
na ra na na re nu re nu dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na o da ni da na di da na na o da ni da na di da na na da na da di na da dim dum da na da dim da na dim dum da na da dim da na dim dum da na da na dim da na da dim da na na da na dim da na da dim da na da na da di na da na da na dim da na da dim da na na da na da di na da na da dim da na na da na da di na da da na dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na dim sa re ga ma ma ga re ga ma pa da ni sa ni da ni da ni da sa ni da ni sa ni ga ni sa ni re sa ni da ni sa ni ga ma ma ga re sa ni re sa dim dum da na da dim dum da na dim dum da na dim dum da na na காட்டோட ஒட்டுமொத்த அழகையும் ரசிக்க கரையில கண்காணிப்பு கோபுரம், நவீன மைக்ரோஸ்கோப் வைக்கப்பட்டிருக்கு. உணவகம், பயணிகள் காத்திருப்பு அறை, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், விளையாட்டு பூங்கா அப்படின்னு பல்வேறு வசதிகளும் சுற்றுலாத்துறை மற்றும் உள்ளாட்சி அமைப்பு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மேலும் இந்த பகுதிகளில் தான் தசாவதாரம், துப்பறிவாளன் போன்ற பல படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு அழகான ஷூட்டிங் ஸ்பாட்டா இருக்கிறதுனால எல்லோரும் ஒரு நாள் சுற்றுலாவா இங்க வரலாம். இந்த வனத்தை சுத்தி பார்க்கலாம். சுற்றி பார்க்கிற போது ஏற்படக்கூடிய ஒரு நல்ல திகிலான அனுபவங்கள் மனதை இதப்படுத்தும். சுற்றுலாத்துறையும் இதனால மேம்படும். ஒரு நாள் சுற்றுலா திட்டமிடலுக்கு ஒரு அழகான இடம் இந்த பிச்சாவரம். குடும்பத்தோட சுற்றி பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம்.